சார் இப்போ பார்த்தீங்கன்னா கிளாஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் எடுக்கிற மாதிரி வேறு யாரும் கிடையாது சார். இந்த இந்தியாவில் யாரும் கிடையாது. ஓப்பனாகவும் லைவாகவும் எடுக்கிறீங்க இந்த கிளாஸ். ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் இந்த இந்தியாவும் சொல்கிறத வேர்ல்டில் பண்ணுறாங்களான்னு தெரியல எனக்கு. ஆனால் இந்தியாவில் யாரும் கிடையாது சார். நான் ஏன்னா ஓப்பனாக இருக்கீங்க, ஓப்பனாக சொல்கிறீங்க. ஆனால் அதேமாரி யாரும் இந்த மாதிரி ஒரு ட்ரைனிங் செக்ஷன் இந்த இந்தியாவில் எங்கே கிடையாதுண்ணா. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் எடுக்கிறாங்க, மறைச்சி தான் பண்ணுறாங்க. யாரும் ஓப்பன் சேலஞ்ச் யாரும் பண்ணல. நீங்கள் ஓப்பனாக சொல்கிறீங்க. இந்த அளவுக்கு வந்து மக்கள் ஏன் சொல்லணும் புரிஞ்சுக்கணும். மக்கள் எதுக்காக இவர் இவ்வளவு கத்துறாரு, ஏன் பண்றாரு, யாரும் ஏமாற வேணாம்னு அந்த ஒரு நல்ல இடத்துல போட்டாருன்னு புரிஞ்சுக்கணும் மக்கள். கண்டிப்பா அது வருவாங்க, கண்டிப்பா வருவாங்க. இது ஏன்னா இருக்க காலத்துல வந்து கரெக்டா சிலப்ப அடிப்பட்டு வருவாங்க, சிலப்ப முன்னாடி எங்களுமே முன்னாடி சிலப்ப வந்துருவாங்க. கண்டிப்பா ஒரு பாத்திக்குவாங்க சார். கண்டிப்பா சார். ஒண்ணுமே சார், நீங்க சொன்னீங்க அது உங்க பீஸ் பத்தி சார்ட்ட பேசுனீங்க சோசி சார்ட்ட. பாத்தீங்கன்னா இது 100% பாத்தீங்கன்னா சார், இது வந்து நான் வரதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயம் பார்த்தேன் சார். நான் கவர்மெண்ட்டையும் நான் செக் பண்ணி பார்த்தேன். பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கண்டென்ட் தனியாக இருக்கு சார். இந்த 5 கிளாஸ் தான், அந்த 5 சப்ஜெக்ட் டாபிக் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பீஸ். அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த 5 டாபிக்கோட அந்த ஒரு டாபிக் உள்ள ஒரு 50 டாபிக் தரீங்க சார். நீங்கள் அதுவே பெரிய விஷயம் சார். உண்மையிலே சில பேர் பேசிக்காக முடிச்சிருவாங்க. இப்போ வந்து டிசைன் பண்ணுறோம்னா டிசைன் மட்டுமே சொல்லி கொடுத்துட்டு போடுவாங்க. இந்த டாபிக் அந்த டாபிக் இப்போ ஒவ்வொரு பாயிண்ட் உள்ள அது உள்ள என்ன இருக்கு, அது உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு டீப்பா உள்ள போறீங்க ஒரு விஷயம். அது பார்க்கும்போது எங்களுக்கு வந்து மேலே ஒரு காலேஜ் படிச்ச கூட இல்லை, உங்களை படிச்ச போது லைஃப்லாம் நான் மறக்க முடியாது சார். இது எம்எல்ஏ அது கிரேட் சார். எம்எல்ஏ நீங்க கடைசி எனக்கு தான் சார் கிரேட். எம்எல்ஏ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கேட்டா கண்டிப்பா அமைவாங்க. கண்டிப்பா நாங்க எல்லாம் பிசினஸ் பண்ணுவோம் சார். கண்டிப்பா இதுல வந்து நாங்க ஃபெயிலியர் ஆகாம பண்ணணும் சார். அதான் நீங்க சப்போர்ட் சொல்லுவீங்க. கண்டிப்பா உங்க சப்போர்ட் எங்களுக்கு தேவை சார். ஏதாச்சும் தவறு பண்ணாலும் நீங்க வந்து அப்பப்போ எங்களை மாத்தி விடுங்க. கண்டிப்பா எங்களுக்கு தேவை. அதை மட்டும் ஒரு இது சார் சார். நாங்க எந்த நேரம் கூப்பிடுவோம். இது அப்புறம் தான் எங்க மேடம் சொன்ன மாதிரி இன்னும் டே 1 இருந்து ஆரம்பிக்கும் சார். இன்னில தான் உங்களுக்கு கால் பண்ணுவோம் சார். நாங்கள் ஃபுல்லா ரொம்ப நன்றி சார். தேங்க்யூ சார்.